ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜீவன்யாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம வெயிலுக்கு ரொம்பவே இதமாக சில்லுன்னு அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஹெல்த்தியான முறையில் ஒரு ஜூஸ் ரெசிபி செய்ய போகிறோம். இது நம்ம நார்மலாக செய்கிறத விட ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது செய்கிறதுக்காக நான் பாருங்கள் ஒரு 4 ஸ்லைஸ் அன்னாச்சி பழத்தை எடுத்துகிட்டு அதில் மேலே அந்த முள்ளாக இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு வெறும் பழத்தை மட்டும் இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேங்க. தேங்காய் சேர்த்து செய்யும்போது அந்த தேங்காய் பாலோட டேஸ்ட்டும் அன்னாச்சி பழத்தோட ஸ்வீட்னஸும் சேர்ந்து நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததாக வாசனைக்காக 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நான் அப்படியே ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிறேங்க. நீங்கள் எடுத்துருக்கிற பழத்தில் எந்த அளவுக்கு இனிப்பு இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சுகர் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா நான் எடுத்துக்கிற பழம் நல்லா இனிப்பாக இருக்குது. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு 1 கப் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இப்போது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். நம்ம சேர்த்த தேங்காய், ஏலக்காய், பழம் எல்லாமே நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாங்க. ஒரு பெரிய பவுல் எடுத்திருக்கேன். அதில் அந்த ஃபில்ட்ரு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் ஒரு 1/2 லெமன் எடுத்து அந்த ஜூஸை மட்டும் பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற அளவுக்கு இன்றைக்கி நான் 1/2 லெமன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு லெமன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 1 லெமன் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஜூஸை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அன்னாச்சி பழ ஜூஸை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் இல்லைனா கரண்டி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நமக்கு அந்த ஜூஸ் எல்லாம் ஃபில்டர் ஆகி கீழே இறங்கிடும். அந்த சக்கை மட்டும் நமக்கு தனியாக நின்றும். நம்ம தேங்காய் வேறு இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக மேலே அந்த தேங்காவோட துருவல் அப்படியே நிற்குங்க. நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா நமக்கு ஃபில்டர் ஆகி அந்த சக்கை மட்டும் தனியாக இருக்குது. இப்போ இதில் திரும்பவும் நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு அதை திரும்பவும் நல்லா இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி விட்டுறலாம். நமக்கு ஜூஸ் ஃபுல்லாக நமக்கு இறங்கிடுங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட்டு சக்கை மட்டும்தான் நமக்கு தனியாக இருக்கும். பாருங்கள், அது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்குது. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து போட்டுடலாம், தேவையில்லை. அவ்வளோதான், நமக்கு ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இன்னும் தண்ணி சேர்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணலை. இப்போ இதை நம்ம கிளாஸுக்கு மாற்றி சர்வ் பண்ணிடலாங்க. இதில் தேங்காய் பாலோட அந்த டேஸ்ட்டு அன்னாச்சி பழத்தோட ஸ்வீட்னஸும் சேர்ந்து ரொம்ப சூப்பராக நல்லா ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும். ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போது நான் இதில் ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ண வேண்டாம்னா அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். இல்லைனா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் கூட சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். தேங்க்யூ.